ப்ரீவியஸ் வீடியோல பாத்திருப்பீங்க, ஃப்ரெண்டுக்காக பொலேரோ ஒருத்தர் ரெடி பண்ணணும்னு கொடுத்திருந்தாரு நம்மள்ட்ட. அந்த வண்டி இப்ப பக்காவா ரெடி ஆயிடுச்சு. அதே ஒரிஜினல் விண்டேஜ் லுக்கோட கஸ்டமர் கேட்ட மாதிரியே இந்த வண்டியை ஃபுல் பிளாக்ல ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமரும் ஹாப்பி ஆவாரு, அவர் ஃப்ரெண்டும் ஹாப்பி ஆவாரு நம்புறோம். அதே மாதிரி ஃபுல்லாவே வந்து ரெஸ்டோர் பண்ணிருக்கோம். எக்ஸ்டீரியர் மட்டும் இல்லாம இன்டீரியர்ஸ்லுமே ஃபுல் ஒர்க் பண்ணிருக்கோம். சீட் கவர்ஸ், அப்போல்ஸ்ட்ரி, ஆண்ட்ராய்ட் சிஸ்டம்ஸ், ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணிருக்கு. என்னதான் பழைய பொலேரோவை ஃபேஸ் லிஃப்ட் பண்றேன்ட்டு லேட்டஸ்டா மாத்தினாலும் பழைய ரகர் லுக்கு தான்.